Hi guys, welcome back to our channel. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 3 இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சேனல்ல அந்த FTFS ஜர்னி, புதுசா லான்ச் பண்ண ட்ரெயின் ஜர்னி, ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஜர்னி தான் முக்கியமா கவர் பண்ணி காமிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண டைம்லயே நிறைய ஸ்பெஷலான ட்ரெயின்ஸ் எல்லாமே வீடியோ எடுத்து அப்பவே போஸ்ட் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் சேனல் ஸ்டார்டிங்ல வந்து நம்ம சேனல் அவ்வளோ ரீச்சா இல்லை. ஸோ அப்போவே அந்த ட்ரெயின் வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா 100 வியூஸ் 200 வியூஸ் தான் போயிருந்துச்சு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ரீரிலீஸ் கான்செப்ட் தான். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ, ஏன்னா நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ண ட்ரெயின் அது. நம்ம ஊட்டி மலை ரயில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனிக்கான ட்ரெயின் ரூட், மவுண்டன்ல போகிற ட்ரெயின் ரூட், ஒரு ஹெரிட்டேஜ் ட்ரெயின்னே சொல்லலாம் ஊட்டி மலை ரயில். அதே வகையில் இந்தியாவில் இன்னொரு ட்ரெயின் ரூட்டும் இருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட வீடியோ தான் இந்த வீடியோ தான். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டோர், அதாவது டாக்டர் அம்பேத்கர் நகர் கலாக்குந்த், பட்டல்பானி-கலாக்குந்த் ஹெரிட்டேஜ் ஸ்பெஷல் ட்ரெயின்னு சொல்லுவாங்க. அந்த ட்ரெயினில் வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண ட்ரெயின்லேயே ஒரு ஜேர்னி பண்ணியிருந்தோம். ஒரு சரியான சீனிக்கான ட்ரெயின் ரூட் அது. மீட்டர் கேஜில் ரன் ஆகிற ட்ரெயின் ரூட் அது. அதுவும் பார்த்தீங்கன்னா விஸ்டாடாம் வியூவோட, விஸ்டாடாம் கோச்சோட இருக்கும் அந்த ட்ரெயினில். ஸோ அந்த ட்ரெயினில் ஒரு ஜேர்னி பண்ணி ஆல்ரெடி வீடியோ போட்டுருவோம். அந்த வீடியோ தான் இப்போ ஒரு ரீரிலீஸ் கான்செப்டில் பண்ண போகிறோம். இந்த ட்ராவல் பார்த்தீங்கன்னா நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதுங்க. பட் ஆனால் இப்போ கூட அந்த ட்ரெயின் போயிட்டு இருக்கு. பட் ஆனால் ஷார்ட் டிஸ்டன்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. அதாவது அம்பேத்கர் நகர்லேருந்து கலாக்குந்த் வரைக்கும் ரன் ஆகல, இன்பிட்வீன்லேருந்து ஸ்டார்ட் ஆகி கலாக்குந்த் வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன், வீடியோ என்ஜாய் பண்ணுங்க. வீடியோ எண்டிங்கில் இப்போ ட்ரெயின் ரன்னிங்கில் இருக்கா, என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ எண்டிங்கில் கிளியராக சொல்கிறேன். நான் வீடியோ எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எனக்கு பிடிச்ச வீடியோ, ரொம்ப என்ஜாய் பண்ணி நான் எடுத்த வீடியோங்க அது. ஃபர்ஸ்ட் வீடியோ இருந்தாலும் கொஞ்சம் அசல புசலாக தான் இருக்கும் வீடியோ. அவ்வளோ கிளியராக, அது இப்போ பேசுகிற மாதிரி கிளியராலாம் பேசியிருக்க மாட்டேன். பட் ஆனால் அந்த டைம்லேயே நான் என்ஜாய் பண்ணி எடுத்த ட்ரெயின் வீடியோ இது. ஸோ அந்த வீடியோ ரீரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லி இப்போ ரீபோஸ்ட் பண்ணுறேன். நான் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணி எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ அந்த ட்ரெயின் டீட்டெயில்ஸ், ட்ரெயின் ரன் ஆகிற டீட்டெயிலாக சொல்லி வீடியோ எண்டில் நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த டிராவல் வெறும் ஜஸ்ட் 15 கிலோமீட்டர்ஸ் தான். இங்கே அம்பேத்கர் நகர்லேருந்து 11:05 ட்ரெயின் கரெக்டாக டிபார்ட் ஆகும். அங்கே வந்து அபவுட் 1:30 கிட்ட ரீச் ஆகும். 15 கிலோமீட்டர்ஸ் எதுக்குடா இவ்வளோ நேரம் அப்படின்னீங்கன்னா, நடுவில் ஒரு ஹால்ட் இருக்குது பட்டல்பானின்ட்டு. அங்கே வாட்டர்ஃபால்ஸ்லாம் இருக்குது. அங்கே ஒரு 1/2 ஹவருக்கு மேலே ஹால்ட் போடுறாங்க, எல்லாரும் போய் சுற்றி பார்த்துட்டு வரணுன்றதுக்காக. அதனால தான் இவ்வளோ டைம் ஆகுது. ரிட்டர்ன் வர சொல்ல அவ்வளோ டைம்லாம் இல்லை. அது ரிட்டர்ன் வர சொல்ல நம்ம ஃபுல்லாக பார்ப்போம். மீட்டர் கேஜ் தான் ஸ்பெஷல். அதுவும் இல்லாம இந்த ட்ரெயின்ல நம்ம டிராவல் பண்ண போற கோச் வந்து ஒரு விஸ்டாடாம் வியூ செட் பண்ண கோச். அது ஸ்பெஷல்ன்றியே மீட்டர் கேஜ்னு சொல்றீங்க. மீட்டர் கேஜ்ல என்ன ஸ்பெஷல்னா, மீட்டர் கேஜ் ஸ்பெஷல் தான். ஏன்னா இந்தியால எல்லாமே இப்ப பிராட் கேஜா கன்வெர்ட் பண்ணதுனால ஒரு சில பிளேசஸ்ல மட்டும்தான் மீட்டர் கேஜ் ரன் ஆகுது. அந்த ஒரு சில பிளேசஸ்ல இதுவும் ஒரு இடம். கவுண்டட் நம்பர் ஆஃப் மீட்டர் கேஜஸ் தான் ஓடுதுன்னு சொல்லியிருந்தேன். அதுல ஒரு இடம் இங்க டாக்டர் அம்பேத்கர் நகர்ல இருந்து ஓம்கேஸ்வர் செக்ஷன். இது நம்ம போற ட்ரெயின் கால்குண்ட் வரைக்கும் போகுது. இங்க இருந்து நார்மல் ட்ரெயின்ஸும் ஓம்கேஸ்வருக்கு ரன் பண்றாங்க. அது நார்மல் மீட்டர் கேஜா ரன் ஆகுது. நம்ம போறது ஹெரிட்டேஜ் ஸ்பெஷல், அது கால்குண்ட் வரைக்கும் தான் போகும். ஏன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் கவர் ஆகிறதுனால. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வேராவல் ராஜஸ்தான்ல அங்க ஒரு மீட்டர் கேஜ் ஓடுது. அதுக்கு அடுத்து குஜராத்ல கிர் ஃபாரஸ்ட், அங்க ஒரு மீட்டர் கேஜ் ஓடுது. மொத்தமே இந்தியால 3 மீட்டர் கேஜ் தான் ஓடுது. இங்க மீட்டர் கேஜுக்கு டெடிகேட்டடா ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மிச்சம் பிராட் கேஜ் தான். ஒரு ஷண்டிங் லைன் மீட்டர் கேஜ் கொடுத்துருக்காங்க. நம்ம அந்த பிளாட்ஃபார்ம்ல தான் வெயிட் பண்றோம். பின்னாடி பாத்தீங்களா, இப்ப நான் பக்கத்துல இருக்க பிளாட்ஃபார்ம் வந்து மீட்டர் கேஜ், அதுக்கு அடுத்து ஷண்டிங் லைன் மீட்டர் கேஜுக்கு, அதுக்கு அடுத்தது வந்து பிராட் கேஜ். இப்ப நம்ம மீட்டர் கேஜ் ட்ரெயின் வருது அங்கிருந்து. நான் அந்த ஷார்ட் போடுறேன் பாருங்க. வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது ஒரு மோஸ்ட் சீனிக் ரூட். இது நிறைய தமிழ் vloggers யாருமே கவர் பண்ணல. இப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கவர் பண்றோம்.
ஸோ நம்ம டிராவல் பண்ண போற ட்ரெயின் இப்பதான் ஸ்டண்டிங் பண்ணாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. என்ஜினுக்கு அடுத்து வந்த கோச் தான் விஸ்டாடாம் கோச். இப்போ கோச்சுக்குள்ள போய் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் எல்லாம் காட்டுற பாருங்க. இந்த ட்ரெயின்ல கூட நார்மல் ட்ரெயின் மாதிரி ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் இருக்கு. இதுதான் மீட்டர் கேஜ். நம்ம நார்மல் கோச்சஸ்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு சைடு சீட்ஸ் இருக்கும், இன்னொரு சைடு லோவர் சைடு அப்பர் சீட்ஸ் இருக்கும். இந்த ட்ரெயின்ல வந்து ஒரு சைடு மட்டும் தான் சீட் இருக்கும், இன்னொரு சைடு சீட் இருக்காது. ஏன்னா கோச்சோட சைஸ் கம்மியாகுதுங்களா, அதனால இருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நம்ம டிராவல் பண்ண போறது விஸ்டாடாம் கோச்சுன்ட்டு. பின்னாடி நிக்குது பாத்தீங்களா, நம்ம டிராவல் பண்ற கோச் விஸ்டாடாம் வியூவோட இருக்கு. நம்மளுக்கு நம்ம இன்னைக்கு புக் பண்ண கோச் நம்பர் வந்து C2. ரெக்வஸ்ட் கொடுத்து தான் புக் பண்ணோம், இந்த கோச்ல வேணும்னு சொல்லிட்டு. நான் விஸ்டாடாம் வியூ நம்மளுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த கோச்சோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் போடுறோம் பாருங்க. 2S கோச் இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஷாட்ஸ் போடுறோம் பாருங்க. ஏன்னா இந்த ட்ரெயின்ல 2 கோச்சிங் அரேஞ்ச்மெண்ட் தான் இருக்கு. ஒன்னு செகண்ட் சிட்டிங், இன்னொன்னு சேர் கார். சேர் கார் தான் இருக்குமே தவிர விஸ்டாடாம்னு மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது ஏசி கோச் தான். இது ஏசி வந்து பாத்தீங்கன்னா நார்மல் கோச்ல இருக்க மாதிரி ஏசி இல்ல, ஒரு 2 ஸ்பிளிட் ஏசி வச்சிருக்காங்க. ஃபேன்ஸ் சீட் பாத்தீங்கன்னா நம்ம சதாப்தி கோச்சஸ்ல இருக்க மாதிரி சீட்ஸ் வச்சிருக்காங்க. பட் ஆனா சிங்கிளா இல்ல, டபுள் சீட்ஸா இருக்கு. இந்த கோச் ரெஸ்ட் ரூமும் சூப்பரா இருக்கு. ஒரு வெஸ்டர்ன் டைப்பு, அப்புறம் ஒரு வாஷ் பேஷன் மார்பிள்ல கொடுத்துருக்காங்க. அதான் அந்த பிராண்டட்ல டிஃப்ரெண்டா இருக்கு இந்த ரெஸ்ட் ரூம் பார்க்க சொல்ல. ஒரு மைக் ரூம் கொடுத்துருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட்டுக்கா என்னன்னு தெரியல, நம்ம போ சொல்ல என்ன பண்றாங்கன்னு பார்த்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். ஆப்போசிட்ல 2 சேர் கொடுத்துருக்காங்க. டோட்டலா 4 சேர் விஸ்டாடாம் வியூ கொடுத்துருக்காங்க. நம்மள இந்த ஹெரிட்டேஜ் ரன்னுக்கு புல் பண்ற லோக்கோ வந்து அம்பேத்கர் நகர், டாக்டர் அம்பேத்கர் நகர் ஷெட்டோட YDM4 இந்த லோகோ தான் நம்மள புல் பண்ண போகுது. ஏன்னா மீட்டர் கேஜுக்கு வந்து YDM லோகோஸ் தான் வரும். இன்னும் ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு நார்மல் LHB விஸ்டாடாமுக்கும் இந்த விஸ்டாடாமுக்கும். நார்மல் LHB விஸ்டாடாம்ல வந்து பேக் வியூ பெருசா இருக்கும், டாப் வியூ இருக்கும். இந்த கோச்ல வந்து வெறும் பேக் வியூ மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டாப் வியூ கொடுக்கல. ஏன்னா ஓல்டு கோச்சை மாடிஃபை பண்ணி விஸ்டாடாமா கொடுத்துருக்காங்க. இந்த வியூ கொடுத்ததே பெருசு இந்த டூரிஸ்ட் ரன்னுக்கெல்லாம்.
நம்ம இந்தியன் ரயில்வேஸ்ல ஒரு ஸ்டேஷன்ல இத்தனை ஆர்பிஎஃப் இருந்தும் ட்ரெயினை ஃப்ரீயா வீடியோ எடுக்கிறோம்னா அது இந்த ட்ரெயின் கிட்ட தான் முடியும்னு நினைக்கிறேன். இந்த ட்ரெயினுக்கு பவர் சப்ளைக்கு உள்ள 2 ஜெனரேட்டர் வச்சிருக்காங்க. நான் தான் சொல்லுவதே நம்ம நேரம் நான் வந்து அந்த கோச்ல C2 போட்டு புக்கே பண்ணது. இன்னைக்கு அந்த கோச்சை C1 மாத்திட்டு இந்த கோச்சை C2 போட்டுட்டாங்க. விஸ்டாடம் வியூவே இல்லை. நம்ம நேரம் ஃபுல்லா சொதப்பி போச்சு. इसका दूसरा स्टॉपेज पातलपानी वाटरफॉल रहेगा, जहां गाड़ी आधा घंटा रुकेगी। इसका तीसरा स्टॉपेज 647 ब्रिज रहेगा, जहां गाड़ी 15 मिनट रुकेगी। इसका आखिरी पड़ाव कालाकुंड स्टेशन रहेगा, जहां गाड़ी 1:30 बजे पहुंचेगी। उसके पश्चात 2 घंटे रुक के 3:30 बजे वापस रवाना होगी। धन्यवाद। இப்போ நம்ம டிராவல் பண்ற ஹெரிட்டேஜ் ட்ரெயினோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் ஆல்ட் வந்திருக்கும். பட்டல்பானி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். நம்ம கிளம்புனதுல இருந்து 5 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த ஸ்டேஷன். இங்க ஒரு 15 மினிட்ஸ் கிட்ட ஹால்ட் இருக்கும்னு சொல்லி ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்க ஹிந்தில. இப்போ ஒரு சிக்னல் கண்ட்ரோலும் காமிச்சிருப்பேன், உங்களுக்கு பின்னாடி ஒரு சிக்னலும் காமிச்சிருப்பேன். இது வந்து இப்ப ரீசெண்டா இப்ப யூஸ் பண்ற மாதிரி லைட் போக்கஸ் பண்ண சிக்னல்ஸ் கிடையாது. பழங்காலத்துல யூஸ் பண்ண சிக்னல்ஸ், இந்த மேல கீழே போகும் பாத்தீங்களா, இந்த ட்ரெயின் கிராஸ் ஆக சொல்ல டோக்கன் கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சிக்னல்ஸ் தான் ஹெரிட்டேஜ் ரன்ல யூஸ் பண்றாங்க.
இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆயிருக்கும். அந்த ட்ரெயின் தான் ஓம்கேஸ்வர் நகர்ல இருந்து அம்பேத்கர் நகர் வரைக்கும் போற ட்ரெயின். இது ரெகுலர் நார்மல் மீட்டர் கேஜ். இது கோச்சஸ்லயே பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம டிராவல் பண்றது வந்து ஹெரிட்டேஜ் ட்ரெயின். இந்த ரூட்ல டெய்லி ஹெரிட்டேஜ் ட்ரெயினும் ரன் ஆகுது, பேசஞ்சர் ட்ரெயினும் ரன் ஆகுது. ஹெரிட்டேஜ் ட்ரெயின் வந்து ஒன்லி இந்த டூரிஸ்ட் வெளியூர்ல இருந்து வராங்க பாத்தீங்களா, உங்களுக்கு வியூக்காக தான் ஒரு ஸ்டாப்ல இவ்வளவு நேரம் நிறுத்தி எடுத்துட்டு போறாங்க. இங்க பட்டல்பன்ல 15 நிமிஷம் நிறுத்துறாங்க, ஃபால்ஸ்ல ஒரு 1/2 hour நிறுத்துவாங்க, அதுக்கு அடுத்த ஸ்டேஷன்ல ஒரு 15 minutes நிறுத்துறாங்க. இது வந்து டூரிஸ்டருக்காக இந்த ட்ரெயின்ல இந்த மாதிரி ஸ்டாப்ஸ் இருக்கு. இப்போ பார்த்த நீங்க நார்மல் மீட்டர் கேஜ் ட்ரெயின் வந்து ரெகுலரா பேசஞ்சர் யூஸ் பண்ற ட்ரெயின். அங்க அந்த ட்ரெயின்ல போசல இந்த மாதிரி ஸ்டாப்ஸ் எல்லாம் பண்ண மாட்டாங்க. நித்தி உடனே எடுத்துருவாங்க. அது ஜென்ரலா இங்க இருக்க மக்கள் யூஸ் பண்றதுக்காக இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிருக்காங்க. இப்போதைக்கு ஒரு ட்ரெயின் மட்டும் தான் காலையில ஓம்கேஸ்வர்ல இருந்து கிளம்பி இண்டோர் வருது, திருப்பி இண்டோர்ல இருந்து ஈவினிங் கிளம்பி ஓம்கேஸ்வர் போகுது. இன்னும் நிறைய ட்ரெயின் ஆப்ரேட் பண்ண சொல்லி ஆர்டர்ஸ் வந்திருக்கு, பட் ஆனா இன்னும் ஆப்ரேட் பண்ண ஸ்டார்ட் ஆகல. இங்க இந்த ஃபர்ஸ்ட் ஹால்ட் பட்டல்பானில நீங்க வந்து பார்க்க வேண்டிய இடம் என்னன்னா, ஸ்டேஷன் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு ஆர்ட் மியூசியம் மாதிரி வச்சிருக்காங்க. இந்த ட்ரெயின் பத்திலாம் போட்டோஸ்ல வச்சிருக்காங்க. கொஞ்சம் பின்னாடியே வந்து ஒரு சின்ன நர்சிங் கார்டன் இருக்கு. ஸ்டேஷன்ல இருந்து இப்ப ட்ரெயின் நிக்குது பாத்தீங்களா, பின்னாடில இருந்து இங்க ஒரு சின்ன செக் டேம் இருக்கு. பார்த்து தெரியுதுங்களா உங்களுக்கு, ஒரு ஹிடன் ஸ்பாட் மாதிரி இருக்குது செக் டேம். அதுவும் நீங்க பார்க்கலாம். அப்புறம் சிக்னலிங் சிஸ்டம்ஸ், டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் கூட இப்ப பாத்திருப்பீங்க நீங்க வீடியோல. அந்த பழைய காலத்து டோக்கன் எக்ஸ்சேஞ்ச் மாதிரி தூக்கி போட்டு பிடிப்பாங்களா ரிங் மாதிரி, அதுவும் வீடியோல பாத்திருப்பீங்க. தான் போவாங்க கிராஸ் பண்ணி. பியூட்டிஃபுல்லா இந்த மாதிரிலாம் பார்க்கறது ரொம்ப ரேர் இந்தியாவில். இப்போ அவர் இறங்கி ஏறதுக்கு தானா இந்த ஸ்டாப். यहाँ पर लाल मुंह के बंदर बहुत सारे हैं. कृपया बच्चों को खाने पीने का सामान बच्चों के हाथ में ना दें. धन्यवाद. ஸோ ஃபைனலி நம்ம ட்ரிப்போட செகண்ட் ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. நான் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருப்பேன், பட்டல்பானி வாட்டர் ஃபால்ஸ் அந்த ஃபால்ஸ் வியூக்காகவே வந்திருக்கும். பட் ஆனால் இப்போ அலோவ் பண்ணல. ஏன்னா ஒரு 15 days-ஆகவே இந்த மத்திய பிரதேஷ் ஸ்டேட்ல வந்து ஃப்ளட் அலர்ட் கொடுத்ததுனால எதுக்குமே வியூக்கு மட்டும் தான் அலோவ் பண்றாங்க, கிட்ட போறதுக்கு அலோவ் பண்ணல. ஸோ வியூ இங்க இருந்தே சூப்பரா இருக்குன்னு உங்களுக்கு காட்டுற, ஃபுல்லா பாருங்க.
இந்த ஒரு டனல் மட்டும் பார்த்தீங்கன்னா காஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் எடுப்பாங்க. ஒரு வாட்டி நிறுத்திட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ரிஸ்கியான டனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நிக்கிறது தான் இந்த டிராவலோட தேர்ட் ஸ்பாட்டு, பிரிட்ஜ் நம்பர் 647 அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வியூ பாருங்களா, அப்படியே வேலி வியூ வருது. அப்படியே நம்ம அங்க பார்த்தோம் பாருங்க வாட்டர் ஃபால்ஸ், அந்த ஃபால்ஸ் அப்படியே கீழே ஃப்ளோ ஆகுது. இது வந்து தேர்ட் ஸ்பாட்னு சொன்னாங்க. இங்க ஒரு 15 மினிட்ஸ் ட்ரெயின் நிற்கும். தேர்ட் ஸ்டாப் சொல்லியிருந்த பிரிட்ஜ் நம்பர் 647ன்ட்டு அந்த சைடு வியூ பாயிண்ட் உங்களுக்கு காமிச்சிருவேன். இப்போதான் வேலி வியூ, வாட்டர் போற வியூலாம். இந்த சைடு அப்படியே வந்து பார்த்தா இங்க ஒரு சின்ன வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருக்கு. மழை டைம்ல தண்ணி கொட்டும் போல இருக்கு. அப்படியே மேல இருந்து படிக்கட்டு மாதிரி வருது பாத்தீங்களா. இதுதான் இப்போ தண்ணி இல்ல, வறண்டு போயிருக்கு. தேர்ட் ஸ்பாட்டோட பிரிட்ஜ் நம்பர் 647. அங்க பார்த்தது சின்ன பிரிட்ஜ் 646, இது 647. பின்னாடி பாத்தீங்களா எவ்வளவு பெரிய பிரிட்ஜ். இது வியூ போட்டிருக்கேன் பாருங்க. ஸோ ஃபைனலி நம்ம கால்குண்ட் ரீச் ஆயாச்சு. ரீச் ஆயிட்ட உடனே இங்க கரெக்டாக அந்த 1:30 அந்த லஞ்ச் டைம்ல வர்றதுனால இவங்க மேலே ஒரே ஒரு ரெஸ்டாரண்ட் மட்டும் வச்சிருக்காங்க. ரெஸ்டாரண்ட் மாதிரி தெரியல, இவங்களே ஹோம்ல குக் பண்ணி இங்க செல் பண்றாங்க. இங்க இது ஒன்று மட்டும் தான் ஆப்ஷன், வேற ஆப்ஷனே கிடையாது. நீங்க பார்த்தாலே தெரியும், சுத்தி மலை தான் தெரியுதுங்களா. இந்த மலையில இங்க ஒரு கடை தான். இங்க வந்து 150 ருபீஸ் ஒரு தாலி சார்ஜ் பண்றாங்க. ரைஸ் கொஞ்சம் கொடுக்குறாங்க, தால், பன்னீர் கிரேவி, 2 சப்பாத்தி, அப்புறம் புதுசா ஏதோ 2 கொடுத்தாங்க. ஒரு லட்டு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க, அப்புறம் இன்னொரு 2 கட்லெட் மாதிரி இருக்காது, என்னன்னு கரெக்டா தெரியல எனக்கு. அப்பளம் கொடுத்துருக்காங்க, ஊறுகாய் கொடுத்துருக்காங்க. ஒர்த்துன்ற மாதிரி தான் தெரியுது. இது நான் இப்போ போடுறேன் பாருங்க, நான் வாங்கினது அப்படியே.
ஷாட்டுமே காட்டல, டைரக்டா லஞ்ச் ஷாட் தான் காமிச்சேன். ஏன்னா கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து இறங்கின பிறகு ரைட் சைட்ல ஒரு சின்ன பாத் மாதிரி போகுது. கீழே வந்து பாத்தீங்கன்னா வருங்களேன், இங்க அங்க நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா பட்டல்பானி வாட்டர் ஃபால்ஸ், அந்த பிரிட்ஜ், அது கீழே போன தண்ணி எல்லாம் இந்த இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுது. எல்லாருமே விளையாடிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம அந்த தண்ணிக்கு முன்னாடி பாருங்க ஒரு மினி செக் டேம் மாதிரி இருக்கு, தெரியுதுங்களா பின்னாடி? இந்த ஸ்பாட் ஒரு பார்க்கவே ஒரு மாதிரி கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இந்த இடம் இந்தியாவில் இருக்கு, இவ்வளோ நாள் தெரியாமையே போச்சு. வாங்க நம்ம போய் செக் டேம்ல போய் காலை நினைச்சிட்டு அப்படியே இங்கே வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு 3:30 மணி ட்ரெயினில் கிளம்பி போவோம். எல்லாத்தையும் எடுப்பாங்க அதோட சேர்த்து. चढ़ाई जा रही है, चढ़ाई जा रहा है, चढ़ाई जा रहा है। இங்கே இதை 150 rupeesக்கு ஒர்த்து தான் இது. இதை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டீங்கன்னா இந்த வியூவை ரசிச்சுக்கிட்டே சாப்பிடலாம். நான் அப்படியே இந்த வியூவை ரசிச்சுட்டே சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம அம்பேத்கர் நகர் கால்குந்த் ஹெரிட்டேஜ் ட்ரெயினோட ட்ரிப்பு முடிஞ்சிருச்சு. ரிட்டர்ன் போகிறது வந்து நான் முடிஞ்சால் கவர் பண்ணுறேன், இல்லைனா இதோட முடிச்சிக்கலாம். ஏன்னா ரிட்டர்ன் போகிறது நாங்கள் வரது வந்து நாங்கள் விஸ்டாடமில் பண்ணியிருந்தோம், சொதப்பிடிச்சு விஸ்டாடாமு. போகிறது வந்து நார்மல் செகண்ட் சிட்டிங்கில் தான் பண்ணியிருக்கோம். இஃப் பாசிபிள் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன், இல்லைனா இதோட முடிச்சுப்போம். வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ இந்த ட்ரெயினோட டீடைல்ஸ், புக்கிங் ப்ரொசீஜர் எல்லாமே கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ட்ரெயின் நம்பர் 52965 பட்டல்பானி கலாகுந்த் ஹெரிட்டேஜ் ஸ்பெஷலுங்க. இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா 2 டைப் ஆஃப் சீட்டிங் தான் இருக்குது. ஒன்று 2S, இன்னொன்று சிசின்னு வரும். சிசி தான் இந்த விஸ்டாடம் கோச்சஸ் வருதுங்க. இந்த டோட்டல் டிராவல் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 10 கிலோமீட்டர்ஸ் தான் ஆல்மோஸ்ட் வரும். பட் ஆனால் நம்ம வீடியோவில் வந்து அம்பேத்கர் நகர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்போம், அம்பேத்கர் நகர்லேருந்து கலாகுந்த் வரைக்கும் ஜேர்னி பண்ணியிருப்போம். இப்போ அம்பேத்கர் நகர்லேருந்து பட்டல்பானி ஸ்டேஷன் வரைக்கும் காஜ் கன்வர்ஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த டிஸ்டன்ஸில் வந்து ட்ரெயின் ரன் ஆகுறது இல்லை. இந்த பேசஞ்சர், இந்த ஹெரிட்டேஜ் பேசஞ்சரும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு 1 இயருக்கு ஸ்டாப் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் பட்டல்பானிலேருந்து கலாகுந்த் வரைக்கும் ரன் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ ரீலான்ச் பண்ணி ட்ரெயினை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 2Sல எவ்வளோ ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 20 rupeesங்க. இந்த ஃபுல் ஸ்ட்ரெச்சுக்குமே 20 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. அதே சிசி விஸ்டாடம்ல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 265 rupees சார்ஜ் பண்ணுவாங்க. 11:05க்கு பட்டல்பானி ஸ்டேஷன்லேருந்து இந்த ட்ரெயின் கிளம்பும். கலாகுந்த் பார்த்தீங்கன்னா 1:05க்கு போகும். அதே இன்டர்மீடியட் 3 ஸ்டேஷன், அந்த 3 ஸ்பாட் நிறுத்துவாங்கன்னு சொல்லியிருந்தால அந்த 3 ஸ்பாட் நிற்கும் ட்ரெயின். அது அந்த ஃபர்ஸ்ட் வாட்டர் ஃபால்ஸ்ல நிற்கும் ஒரு 30 minutes கிட்ட. அப்புறம் பிரிட்ஜ் நம்பர் 647ல ஒரு 15 minutes கிட்ட நிற்கும். அந்த 647 என்ன ஸ்பெஷலான பிரிட்ஜ்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்க மாட்டேன். அயன் பிரிட்ஜுங்க, செம்ம டாப்ல இருக்க அயன் பிரிட்ஜ். கீழே ரொம்ப டீப்பா போகும். பக்கத்திலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ராக்குக்காக பில்லர்ஸ் எல்லாம் போட்டு அது வந்து நடுவில் அப்படியே டெமாலிஷ் பண்ணி வச்சிருப்பாங்க. வியூவும் பார்த்தீங்கன்னா செம்ம சீனிக்கா இருக்கும் அந்த ஸ்பாட்ல. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி வெறும் சாட்டர்டே சண்டேஸ்ல மட்டும் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. அப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா 1 year கிட்ட ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ ரீலான்ச் பண்ணி இந்த ட்ரெயினை வீக்லி 3 days ஆப்ரேட் பண்றாங்க. ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாள் இந்த ட்ரெயின் ரன் ஆகுது. 11:05க்கு பட்டல்பானிலேருந்து கிளம்பி 1:05 கலாகுந்த் போகும். ரிட்டர்ன் டைரக்ஷன்ல 3 o'clock கிளம்பி 5 o'clockலாம் பட்டல்பானிக்கு வந்துடும். பட்டல்பானிலேருந்து அம்பேத்கர் நகருக்கு அவங்க கவர்மெண்டே டிரான்ஸ்போர்டேஷன் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளா இருக்கு. பஸ் ஆப்ரேட் பண்றாங்க. பட் ஆனால் நம்ம டிராவல் பண்ண டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பஸ் ஆப்ரேஷன்ல எதுவுமே கிடையாது. நம்ம வந்து அம்பேத்கர் நகருக்கே வரணும். அம்பேத்கர் நகருக்குமே நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தோம்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்படி இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா இண்டோர்லேருந்து ஒரு ட்ரெயினை பிடிச்சி அம்பேத்கர் நகர் வந்து இறங்கி அம்பேத்கர் நகர்லேருந்து இந்த ட்ரெயினை போட் பண்ணி திருப்பி பட்டல்பானி கலாகுந்த்லாம் போயிட்டு திருப்பி கலாகுந்த்லேருந்து பட்டல்பானி வந்து பட்டல்பானிலேருந்து அம்பேத்கர் நகர் வந்து உடனே அம்பேத்கர் நகர்லேருந்து ஒரு டெமோ ரன் ஆச்சு. அந்த டைம் டெமோ டீசல்ல ரன் ஆகிற மெமோ ட்ரெயின்ஸ் மாதிரியே இருக்கும். அது ஏறி திருப்பி இண்டோர் போனாங்க. இந்த பர்டிகுலர் ஹெரிட்டேஜ் ஸ்பெஷலுக்காக தான் நாங்கள் சென்னையிலேருந்து கிளம்பி அந்த அவ்வளோ தூரத்துக்கு போனோம். சுற்றி முத்தில நிறைய டிராவல்ஸில் போயிருப்போம். அதாவது பஸ்ஸு, ட்ரெயின் மாறி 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 ட்ரெயினை மிஸ் பண்ணி வேற ட்ரெயின் புக் பண்ணி அந்த ட்ரெயினையும் மிஸ் பண்ணி இன்னொரு ட்ரெயின் புக் பண்ணி ஒரு செம்ம த்ரில்லிங்கான ஜெர்னிஸாக இருந்துச்சு. இந்த ரீரிலீஸ் வீடியோ கொஞ்சம் நல்லா போக ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்தடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கவர் பண்ண எல்லா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் வீடியோமே வீக்லி அட்லீஸ்ட் ஒரு வீடியோ வச்சு ரீரிலீஸாக போட்டுறேன். அதுக்குன்னு ரீரிலீஸாகவே ஃபுல்லாக ஓட்ட மாட்டேன்.
நிறைய புது ட்ரெயின்ஸ் வீடியோ தான் போடுவேன். இன் பிட்வீன் அந்த வேக்கண்டா வர டேஸ்ல மட்டும் இந்த ரீ-ரிலீஸ் வீடியோ போட்டு எல்லாருக்கும் என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்து சூப்பரான புது ஜெர்னிஸும் வரும், ரீ-ரிலீஸ் ஜெர்னிஸும் வரும். ரீ-ரிலீஸ் வேணும்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. டடா.